பார்த்துக்கிட்டு இருக்கிறது டெக் வைப்ரேட். என்னோட பேர் அஸ்வின். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பிசி பில்டாக இருக்கும். இந்த வீடியோவில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்யூட்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நமக்கு நிறைய மெசேஜஸ் வரும். ஸோ இன்ஸ்டாகிராம் ஆகட்டும், மெயில் ஆகட்டும், ப்ரோ எனக்கு ஒரு 15,000க்கு ஒரு பிசி பில்ட் ஒன்று பண்ணித்தாங்க, ஒரு 30,000க்கு ஒன்று பண்ணித்தாங்க, ஒரு 10,000க்கு பிசி பில்ட் பண்ணித்தாங்க, 5,000க்கு பிசி பில்ட் பண்ணித்தாங்கனால ஏகப்பட்ட வந்து மெயில்ஸ் எல்லாம் நான் வந்திருக்கு இன்னொரு வரைக்கும் நான் பார்த்துருக்கேன். ஸோ எனக்கும் இது மாதிரி ஒரு பிசி பில்ட் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை இருந்துச்சு. ஸோ அதுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்ச மாதிரி ஒரு சூப்பரான ஒரு விஷயம், ஒரு நல்ல காரியத்துக்கான ஒரு விஷயமா வந்து இந்த 20,000 ரூபாய் பிசி வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இந்த பிசி பில்ட் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்காக நம்ம பண்ணுறோம்னா, ஸோ ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் குழந்தைங்களுக்காக நம்ம பண்ணுறோம். ஸோ அந்த குழந்தைங்களுக்கு இது கண்டிப்பாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது ஒரு ஸ்கூல் லேர்னிங் பர்பஸ்க்கு இந்த கம்ப்யூட்டர் போதுமானது. ஸோ இதில் என்னென்ன ப்ராசஸர் யூஸ் பண்ணுறோம், ஸோ எவ்வளோ ஜிபி ரேமு, ஸோ என்ன ஹார்ட் டிரைவ் யூஸ் பண்ணுறோம், ஸோ என்ன கீபோர்டு, என்ன மவுஸ், என்ன மானிட்டர். ஸோ மானிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ரொம்ப ஒரு 21 இன்ச் சூப்பரான ஒரு மானிட்டர். இந்த மானிட்டர் பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ மேலே ஐ பட்டன் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த மானிட்டரோட ரிவ்யூ ஃபுல்லாகவே அதில் இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு பிசி பில்ட்டாக நம்ம இன்னைக்கு பண்ண போகிறோம். ஸோ உங்களுக்கும் ஒரு பிசி பில்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக என்னை காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ ஏன்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஸோ தெரியும், அதே மாதிரி மெயில் மேலே தெரியும். ஸோ நீங்கள் எனக்கு வந்து மெயிலையும் இன்ஸ்டாகிராம்லேயும் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு பிசி பில்ட் வேணும்னா ஸோ நீங்கள் ஆல் ஓவர் எந்த ஏரியாவில் இருந்தாலுமே உங்களுக்கு வந்து பிசியை வந்து பில்ட் பண்ணி நாங்கள் உங்களுக்கு ஷிப் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் அப்படியும் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ வாங்க இப்போ பிசி பில்ட்குள்ளே போகலாம். டெக் வைப்ரேட்டை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் பட்டன் அமைத்திக்கங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Are you listening? Damn. Yeah. Yeah. Yeah.
ஃபைனலாக இந்த பிசி பில்ட்டை வந்து நம்ம பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ இது ஒர்க்கும் கூட ஆகுதுன்னு சொல்லலாம். ஸோ எல்லாருமே இந்த பிசி பில்ட் வீடியோக்கு கீழே கேட்கக்கூடிய கமெண்ட், ப்ரோ இதில் வந்து அந்த கேம் சப்போர்ட் ஆகுமா இந்த கேம் சப்போர்ட் ஆகுமான்னு கேட்பீங்க. கண்டிப்பாக இதில் வந்து எந்த கேம்ஸுமே சப்போர்ட் ஆகாது கிராஃபிக்ஸ் கார்டு போடாத வரைக்கும். ஸோ கிராஃபிக்ஸ் கார்டு போட்டால் மேபி ஒரு சில கேம்ஸ் வந்து சப்போர்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பிசி பில்ட் மெயின் பண்ணதுக்கு காரணம் என்னென்னா, ஸோ ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம வந்து ஒரு பிசி வந்து தரோம்னா அவங்களுக்கு வந்து கற்றுக்கிறக்கான விஷயங்களுக்கு மட்டும்தான் இந்த பிசியில் வந்து இருக்கணும் அப்படிங்கிறதுனால. ஸோ இதில் வந்து எம்எஸ் ஆஃபீஸ், அதுக்கப்புறம் சி ப்ரோக்ராம்ஸ், பைத்தான், ஸோ இது மாதிரி இருக்கிற லேர்னிங் அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே எடுக்கும் இந்த பிசியில். ஸோ நமக்கு ஹை எண்டாக இருக்கிற கேம்ஸ் தான் வந்து எடுக்காதே தவிர மற்ற எல்லா விஷயங்களும் இது எடுக்கும். ஸோ ப்ரௌசிங்லேருந்து எல்லாத்தையுமே பண்ணலாம். இது ஒரு ஆஃபீஸ் பிசின்னு சொல்லலாம், ஒரு எஜுகேஷ்னல் பிசி அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு ஸ்கூல் குழந்தைங்களுக்கு தரம் ஒரு நல்லவாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இது புதுசாக வாங்கி நம்ம வந்து பண்ணியிருக்கோம். இல்லாட்டி யூஸ்டு கூட வந்து வாங்கியிருக்கலாம் இதே விலைக்கு நல்ல கான்ஃபிகரேஷனில். ஸோ இருந்தாலும் ஒரு நல்ல பிசி தரணுங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இதை பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இன்னைக்கு பார்த்தா பிசி பில்ட் உங்க எல்லாருமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. இது போல நிறைய வீடியோஸ் நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்த மறந்துடாதீங்க. ஸோ இது மாதிரி உங்களுக்கும் ஒரு பிசி பில்ட் வேணும், நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் சரி எல்லா ஊருக்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிசி பில்ட் பண்ணி ஷிப் பண்ணிடுவோம். ஸோ இந்தியாவுக்குள்ள மட்டும். ஸோ உங்களுக்கு வேணா நீங்க வந்து என்ன மெயில் பண்ணலாம், இல்லாட்டி இன்ஸ்டாகிராம்ல நீங்க என்ன வந்து மெசேஜ் பண்ணலாம். அதுக்கான லிங்க்ஸும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணதோட எல்லா ஸ்பெசிஃபிகேஷனுமே கீழே கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணி பார்க்கலாம் மேற்கொண்டு. ஸோ அதுக்கான பையிங் லிங்க்ஸும் இருக்கு. ஸோ நீங்கள் வாங்கினாலும் வாங்கிக்கலாம். ஸோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள். பாய்.